ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். கர்த்தர் ஆசீர்வாதத்தோட ரொம்ப நல்லா இருக்கோம். நாங்கள் வீடியோக்குள்ள வருவோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் பெரிய பையனுக்கு இன்னைக்கு பர்த்டே. அதனால ஸ்வீட்டோட ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாம் கேசரி தான் செய்வாங்க. நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக பொங்கல் செஞ்சுருக்கோம். சக்கரை பொங்கல், சூப்பர் பொங்கல். இன்னைக்கு முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு பொங்கல். அதுபோல் தோசை. இது பூண்டு சட்னி. உங்க எல்லாத்துக்கும் எத்தனை விதம் தெரியும் தெரியாது. மிளகாய், பூண்டு, உப்பு அது மட்டும்தான் வச்சு அரைச்சி இட்லி சுட சுட ஊற்றி தின்னு பாருங்க. இதுக்கு மேலே நீங்க எதுவுமே டேஸ்ட் பண்ண மாட்டீங்க. இதுதான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பிடுங்க. பூண்டெல்லாம் நல்லது. அதே போல் லஞ்சுக்கு மத்தியானத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சாதம், நல்லா மிளகு இதெல்லாம் போட்டு நல்லா சிக்கன் குழம்பு. நல்லா இந்த மலைக்கு மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு வதக்கிடணும். எண்ணெய் ஊற்றி வதக்கி விட்டு அரைச்சி வைங்க. நாட்டுக்கோழி குழம்பு டேஸ்ட்டுக்கு இருக்கும். பாய்லர் கோழி மாதிரி தெரியாது. நாட்டுக்கோழி டேஸ்ட்டுக்கு இருக்கும். இந்த மழை காலத்துக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட வச்சு சாப்பிடுங்க. அதே போல் மிளகு போட்டு நல்லா கிரேவி, சிக்கன் கிரேவி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இதுவுமே நல்லாயிருக்கும். காரசாரமாக வச்சு சாப்பிட்லாம். எல்லாமே சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதை பார்த்துங்க. அதுபோல் நம்ம வீட்டில் இதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல். எல்லோரும் சாப்பிடுவாங்க. தேங்க்யூ. இப்போ எங்கள் மருமக சொல்லுவோம் டிப்ஸு. ஓகே. இன்னைக்கான டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? நார்மலா தோசை சுடுவோம். தோசை சுடும்போது தோசை வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வெள்ளை துணியில நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல புளி, அந்த புளி அந்த வெள்ளை துணியில கட்டிட்டு நம்ம எண்ணெய தடவி நம்ம தோசை சுட்டோம் அப்படின்னா, தோசை தோசை கல்லுல ஒட்டாம வருமா. இந்த டிப்ஸ் தான் இன்னைக்கு. இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்ல எத்தனை பேருக்கு இந்த டிப்ஸ் தெரியும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ. தேங்க்யூ.